சாணக்யா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. கான்டாக்ட் 7338824242. திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் வேலை செய்த சுந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் ஆகிய 2 காவலர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உத்தரவிட்டுள்ளார். ஆந்திராவில் இருந்து திருவண்ணாமலை கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பெண்ணை செப்டம்பர் 30ஆம் தேதி இரவு திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் வேலை செய்து வந்த சுந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் ஆகிய காவலர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட 2 காவலர்களும் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் அவர்கள் இருவரும் காவல்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அவர்களுக்கு 6 மாத காலத்திற்குள் தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டிருந்த நிலையில் அவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் பரிந்துரை செய்துள்ளார். அதன் பேரில் அந்த 2 மாஜி காவலர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உத்தரவிட்டுள்ளார்.